ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு வந்து பக்தி ரசாமிருத சிந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் சாப்டர் 11 பார்க்க போறோம். இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியார்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीवैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा to everyone. हरे कृष्णा. So हरे कृष्णा மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து என்னென்ன சொன்னாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹியரிங், அதாவது கேட்கறத பத்தி சொல்லியிருக்காரு. ஓகே, கேட்கறது ஹியரிங் த ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா சர்வேட்டர்ஷிப். மாதாஜி நம்பர் 11 தானே பார்க்கணும் மாதாஜி? 11 மாதாஜி. Yes माताजी 11 தாங்க மாதாஜி. 11 முடிக்கல. அதுதான் 11ல கேட்டல் பத்தி 11 பார்க்கணும் இல்லைங்களா? 11 தான் பார்க்கணும் மாதாஜி. அதுதான் 11ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பார்த்தோம். ஓகே. ஆமா. நட்பு மனப்பான்மையில் மாதாஜி அதுதான் கோமதி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க. இல்ல அதுதான் ஆரம்பிக்க நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு அதுதான் போட்டிருக்கு. ஓகே மேடம். அதுதான் இந்த வாரம் ஆரம்பிக்கணும். அதுதான் இது சர்வீட்டர்ஷிப். ஓகேவா? இந்த சர்வீட்டர்ஷிப்ல வந்து 2 விதம் சொல்றாங்க. ஒன்னு வந்து கர்மனாபணம், அப்புறம் வந்து கைங்கரியம் சொல்றாங்க. கர்மனாபணம்னா நம்மளுடைய கர்மம், நம்ம எல்லாம் வந்து வர்ணாசிரம சங்கத்துல படி நமக்குன்னு என்னென்ன வேலைகள் விதிக்கப்பட்டிருக்குதோ அதை வந்து கடவுள் மனசுல நினைச்சிட்டு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அதுவும் ஒரு விதத்துல பக்தி தொண்டுன்னு சொல்றாங்க. இன்னொன்று என்னன்னா 9 வித பக்தி டிவோஷனல் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதை பண்றதும் வந்து இது ரெண்டுமே வந்து
கர்மா பிரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா கைங்கரியம். கைங்கரியம்னா நம்மளே வந்து கடவுளுடைய தொண்டனா நினைச்சுக்கிறது, கடவுளுடைய சேவகனா நினைச்சுக்கிறது வந்து கர்மாபணம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த 2 விஷயத்த நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கத்துக்க போறோம். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சரண்டரிங், அதாவது சரணடைதல். சரணடைதல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 விதமா இருக்குது, ஆத்ம நிவேதனம் அண்ட் சரணாபதி. ஆத்ம நிவேதனம்ன்ற வார்த்தைக்கு என்ன பொருள், என்ன தன்னுடைய மனசு உடம்பு எல்லாத்தையுமே கடவுளுக்கோசம் கொடுத்துட்டு தான் வந்து ஆத்ம நிவேதனம். சரணாபதின்றது என்ன, கடவுள்கிட்ட போய் தஞ்சம் அடையிறது, அதாவது கடவுள் வந்து என்ன பாதுகாப்பாரு அப்படின்னு நினைக்கிறது வந்து சரணாபதி. ஓகேவா? இந்த 2 விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். 3வது வந்து பாத்தீங்கன்னா ஆஃபரிங் எ ஃபேவரட் ஆர்டிகல், அதாவது நமக்கு பிடிச்சமான விஷயங்கள்ல வந்து கடவுளுக்கு வந்து சமர்ப்பிக்கிறது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது மறுபடியும் வந்து இந்த சில விஷயங்கள் வந்து ரிப்பீட் பண்ணிருக்காங்க இங்க, அதாவது சரண்டரிங் எவ்ரி திங் டு லார்டுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பீயிங் எ சரண்டர்ட் சோல், ஒரு கடவுளுக்கு சமர்ப்பணிக்கப்பட்ட ஆத்மா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அப்புறம் வந்து அவங்களுடைய முயற்சிகள் என்னென்ன மாதிரி இருக்க போகுதுன்றத பார்க்க போறோம். அப்புறம் துளசி ஆராதனை பத்தி முக்கியத்துவம் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நம்ம 11வது சாப்டர்ல பார்க்க போறோம். ஓகேவா? சோ இப்போ ஒருத்தரா வந்து படிங்க, யார் கையில தமிழ் இருக்குதோ அதை படிங்க ஃபர்ஸ்ட். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, பகவானின் நம்பிக்குரிய பணியாளனாக செயல்படுவது. 2, பகவானின் நலன் விரும்பியாக செயல்படுவது. பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வு தளத்தினை அடைவோம் என்னும் நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகிறான். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக ஆகின்றான். பகவான் ஓர் உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கிறார் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவனொருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன் ஆவான். மனித குலத்தில் அவனுக்கு ஈடு இணை எவரும் இல்லை. மகாபாரதத்தில் திரௌபதி போற்றுதற்குரிய கோவிந்தனே, உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது உமது உறுதிமொழியாகும். உமது வாக்கினை நான் நம்புகின்றேன். ஆகவே எல்லாவிதமான துன்பங்களிலும் நான் உமது உறுதிமொழிகளை நினைத்து அதனாலேயே வாழ்கிறேன் என்று கூறுகிறாள். இதன் பொருள் என்னவென்றால், திரௌபதியும் அவளது 5 கணவன்களான பாண்டவர்களும் துரியோதனன் மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்லி முடியாததாகும். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரும் சிறந்த வீரருமான பீஷ்மதேவரே சில சமயம் அவர்களை எண்ணி கண்ணீர் வடித்திருக்கின்றார். அவர் பாண்டவர்கள் தர்மம் தவறாதவர்களாகவும், திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவதையாகவும், கிருஷ்ணர் அவர்களின் உயிர் நண்பனாக இருந்தும் அவர்கள் துன்பப்பட்ட நேரிட்டதே என்று எப்போதும் வியப்படைவார். அவர்களின் துன்பம் சாதாரணமானதாக இல்லாத போதிலும் திரௌபதி மனச்சோர்வடைந்ததே இல்லை. கிருஷ்ணர் அவர்களின் நண்பர் ஆதலால் இறுதியில் அவர் தங்களை காப்பாற்றி விடுவார் என்று அவள் நன்கு அறிவாள். இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 63வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. அதில் ரிஷபதேருவின் மைந்தரான ஹவி என்பவர் மகாராஜா நிமியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, பரம புருஷரின் தாமரை திருவடிகளின் சேவையில் ஒரு கணம் கூட பிரியாது. தேவேந்திரனாலும் கூட இது போன்ற சேவை விரும்பப்படுகின்றது. இதைவிட வழங்கத்தக்கதோ விரும்பத்தக்கதோ வேறொன்றும் இல்லை என்று உறுதியான நம்பிக்கையுடன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தன் ஆவான். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிதளவு வளர்ச்சி பெற்றுள்ள ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதியுடையவன் ஆவான். அவன் இது போன்ற பக்தி தொண்டில் உறுதியுடன் நிலை பெறும் பொழுது அவனது உறுதி செய்யப்பட்ட நிலையானது அல்லது பக்தி தொண்டில் ஓர் இரகசியமான அங்கமாகின்றது.
சில சமயம் பகவானின் நம்பிக்கையுடைய ஒரு நண்பராக அவருக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு தூய பக்தன் ஆலயத்தில் படுத்திருப்பதை நாம் காணலாம். ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தையானது ராகானுகா அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒழுங்குமுறை விதிகளின்படி முழுமுதற் கடவுளின் ஆலயத்தில் ஒருவன் படுக்கக்கூடாது என்ற போதிலும் முழுமுதற் கடவுளின் மீது தானே பொங்கி எழும் இந்த அன்பானது நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு என்னும் பிரிவில் சேர்க்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி டிவோஷனல் சர்வீஸ் இன் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்றாங்க இல்லையா? இதை வந்து ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட். ஓகேவா? கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட்னா என்ன சொன்னோம்? நட்பு முறையில. நட்பு முறையில. இன்னொன்னு வந்து வெல்விஷர். ஓகேவா? வெல்விஷருக்கு என்ன அர்த்தம்? நலன் விரும்பி, பகவானுடைய நலம் விரும்பி. அந்த வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பகவானுடைய நலம் விரும்பி அப்படின்னா யார் அவருங்க? பக்தர். பக்தர் தான் நலன் விரும்பி. பக்தர், எஸ்பெஷலி பிரீச்சர்ஸ் இல்லவா? இப்போ பிரீச்சர்ஸ் அது யார் பிரீச் பண்ண முடியும்? நீங்க சொன்ன மாதிரி பக்தர் தான் பிரீச் பண்ண முடியும் இல்லையா? நம்ம டேஸ்ட் பண்ணதான் ஜாமுன், குலோப் ஜாமுன் டேஸ்ட் ஸ்வீட்டா இருக்கு நம்ம சுவைச்சாதான் நம்ம வேற ஒருத்தவங்களுக்கு சொல்ல முடியும் இல்லையா? அது ரவுண்டா இருக்கும், சாஃப்டா இருக்கும், சாப்பிட்டா இருக்கும் அப்படின்னா வாயிலே சொல்லிட்டே இருந்த கவிதை எழுதுனா ஏதாவது உணர முடியுமா? இல்ல இல்லையா? ஸோ யார் ஒருத்தர் வந்து இந்த கிருஷ்ணரை உணர்ந்தாங்களோ, ரசிச்சாங்களோ, அவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சாங்களோ அவங்களாலதான் இதெல்லாம் வந்து பண்ண முடியும். அது மாதிரி இருந்த ஒரு பக்தர்னாலதான் இதை வந்து பண்ண முடியும். அப்போ வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குரு ஸ்ரீல பிரபுபாதா தான். அவர் எழுதுனாலதான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அவர் தான் இதை எடுத்துட்டு வந்து நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? பக்தி ரசாமிருத சிந்து ரூப கோசாமி சான்ஸ்கிரிட்ல எழுதியிருந்தாலும் இது எல்லாத்தையும் நமக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்மள கடவுளோட நலம் விரும்பி மாத்திரம் இல்லை, எல்லா உயிரினங்களுடைய நலம் விரும்பியாவும் இருக்கிறாரு. அதனால இது பண்ணியிருக்காரு நமக்கோசம் இல்லையா? சோ கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட்னு யாரு? அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு நியமிக்கப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஓகேவா, நியமங்களை வந்து ஸ்ரத்தையோட ஃபாலோ பண்ணுவார். ஸோ அதனால என்ன ஆவாரு? ஆட்டோமேட்டிக்கலா அவர் வந்து டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜுக்கு போயிடுவார். இந்த பௌதீக தளத்துல இருந்து ஆன்மீக தளத்துக்கு மேலே போறார். அவர் தான் வந்து கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட்னு சொல்றோம். நலம் விரும்பி என்ன? இந்த ரெண்டு வார்த்தைக்கு பொருள் புரிஞ்சுச்சு எல்லாருக்கும்? புரியுது மாதாஜி. நட்பு முறைங்கிறது பகவான ஃப்ரெண்ட்லியா நினைச்சு பண்றதா மாதாஜி? இதுல ரெண்டு வகை இருக்கு மாதாஜி. நட்பு சர்வீஸ் இன் நட்பு. பக்தியில வந்து நட்பு முறையில ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட், அதாவது கடவுள் மேல நம்பிக்கை. ஓகேவா? சோ வேதங்கள்ல சொல்லியிருக்க ரூல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு இந்த பௌதீக தளத்துல இருந்து நம்ம மேல போறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட். நலம் விரும்பின கடவுளுக்கு என்ன பிடிக்கும்? என்ன சொல்லியிருக்காரு பகவத்கீதையில? என்ன போய் யார் கையில போய் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? யாரோ அன்மியூட் பண்ணிக்கோங்க, சவுண்ட் வருது. மியூட் பண்ணிக்கோங்க, சவுண்ட் வருது. இப்ப புரிஞ்சுச்சா பிரேமா? பகவானை திருப்திப்படுத்துறது இல்லையா மாதாஜி? பகவானுக்கு திருப்திப்படுத்துது. அவரை எப்படி திருப்திப்படுத்த முடியும்? நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிறோம், கிருஷ்ண பிரக்னையில இல்லாம இருக்கிறோம் இல்லையா? இந்த பௌதிக வாழ்க்கையில மூழ்கி இருக்கிறோம் இல்லையா? யார் ஒருத்தர் வந்து ஒரு ஆத்மாவை வந்து கிருஷ்ண உணர்வுக்கு எடுத்துட்டு போறானோ அப்போ வந்து என்ன ஆகுது? அந்த ஜீவாத்மா நன்மை அடையுது. அதனால கடவுள் என்ன ஆறாரு? திருப்தி அடைகிறார், சந்தோஷம் ஆறாரு. அதனால யார் மூலமா இது நடக்குது? ஒரு நலம் விரும்பி மூலம், ஒரு ஆன்மீக குரு பிரீச்சர் மூலம் இது நடக்குது. அவங்க அதனாலதான் வந்து கடவுள் வந்து என்ன சொல்றாரு? அவர் எனக்கு வந்து என்னுடைய வெல்விஷர்ன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப புரிஞ்சிச்சா மாதாஜி? பிரேமா மாதாஜி? புரிஞ்சது மாதாஜி. ஆன்மீக குரு படிக்கலையே மாதாஜி, இன்னும் படிச்சாதானே மாதாஜி. ஆன்மீக குரு தானே கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட். கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட் ஆன்மீக குரு மாத்திரம் இல்ல மாதாஜி, நம்ம கூட வருவோம். அங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. சிஸ்டமேட்டிக்கலி ஃபாலோஸ் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வித் ஃபெய்த் தட் he will achieve the platform of transcendental life. எல்லாருக்கும் பொதுவானதா வரும் மாதாஜி இது. இன்னொரு முறை சேர்ந்தவன் முழு முதற் கடவுளின் நலன் விரும்பியாக ஆகின்றான். ஒரு உபதேசகரை தமது
இங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல நான் படிக்கிறேன் பாருங்க மாதாஜி. ம். சிஸ்டமேட்டிக் இருக்கு மாதாஜி. ஃபர்ஸ்ட் பேராலயே இருக்கு ஆமா ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல 4வது லைன்ல இருக்கு பாருங்க. அந்த 2 லைன் வாசிங்க புஷ்பா மாதாஜி. நட்பு மனப்பான்மையில் வாசிங்க மாதாஜி. டிவோட்டி நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று பகவானின் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல். என்ன மாதாஜி? 4வது லைன் படிங்க மாதாஜி. 4வது லைன். சரி. பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வுதனை தளத்தினை அடைவோம் என்ற நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகின்றார். அதாவது ஒழுங்குமுறையை பின்பற்றுபவன் ஒருத்தன். பின்பற்றவன் வந்து மாதாஜி ஒழுங்குமுறை விதியை பின்பற்ற வந்து கான்பிடென்ஷியல் சர்வெண்ட். அதே வந்து கடவுளை வந்து நல்லா தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்றவன் வந்து வெல்விஷர். புரிஞ்சுச்சா? நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவர். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. தான் வந்து எடுத்துட்டு போய் நம்பிக்கையோடு ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றவர். அடுத்து வந்து நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளில் நலன் விரும்பியாக ஆகின்றார். 2 வார்த்தை ஞாபகம் வச்சுக்க மாதாஜி. ஒண்ணு நலம் விரும்பி. நலம் விரும்பின்னா என்ன? எனக்கு கிருஷ்ணரை புரிஞ்சுட்டு எடுத்துட்டு போய் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன், அதுதான் நலம் விரும்பி. இந்த கடையில இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா இருக்குது, நீங்களும் போய் வாங்கன்னு சொல்றோம் இல்லையா? நலம் விரும்பி இல்லையா? பக்கத்து வீட்டுக்கார எதிர் வீட்டுக்கார மேல நலம் விரும்பி. கிருஷ்ணர் மேல நலம் விரும்பியா இருந்தா கிருஷ்ணரை போய் கொடுக்கறது. புரிஞ்சுச்சா? புரிஞ்சுச்சா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுது. ஒண்ணு வந்து வெல்விஷர், இன்னொருத்த வந்து பக்தி. புரியுது. நட்பு மனப்பான்மையில தானே மாதாஜி சொல்லுவாங்க இல்லையா? அதனால ஹெட்டிங் டிவோஷனல் சர்வீஸ் இன் ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப்ல 2 விதமா இருக்கு மாதாஜி. ஒன்னு கான்பிடென்ஷியல் சர்வெண்ட், இன்னொன்று நலம் விரும்பி வெல்விஷர். ஓகேவா? சோ இது ஓகே. சோ அப்புறம் பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா திரௌபதியோட கதை வருது. திரௌபதி பாண்டவாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் பக்கம் இருக்கிறாங்க? கிருஷ்ணர் கூட தான் இருக்கிறாங்க. எப்படி வந்து துரியோதனன் வந்து அந்த போருக்கு வந்து எனக்கு வந்து படைகள் தான் வேணும், நீங்க வேணான்னு சொல்றாரு இல்லையா? அப்போ கிருஷ்ணரை வேணும்னு சொல்லிட்டு யார் கேட்கறது? பாண்டவாஸ் கேட்கறாங்க இல்லையா? சோ அப்புறமா கடைசியில யார் வின் ஆகுறது? பாண்டவாஸ் தான் வின் ஆறாங்க. கௌரவரசு எல்லாரும் சொத்து போயிடுறாங்க இல்லையா? சோ அவங்க கிருஷ்ணர் கூட இருந்தும் அவங்க பாத்தீங்கன்னா பட்ட துன்பங்கள்லாம் எவ்வளவு அளவுக்கு துன்பங்கள் பட்டாங்க இல்லையா? சொல்ல முடியாத அளவுக்கு துன்பப்பட்டாங்க. அதை பார்த்து பீஷ்ம பிதாமகனே வந்து ரொம்ப மனசு கலங்கி இருக்கிறாங்கன்றத அந்த பேராகிராஃப்ல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. திரௌபதி தாய் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாக்கிய ரசா இல்லை, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லை, கான்ஜுகல் லவ்வும் இல்லை. பட் கடவுள் மீட்ல கிட்ட வந்து அன்பும் மரியாதையும் இருந்துச்சு இல்லையா? அதனாலதான் அவங்களுக்கு வந்து கஷ்டம்னு இருக்கும்போது அவங்க கையில வந்து எடுத்துட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. சரணாகதி அடைஞ்சதுனால கடவுள் வந்து அந்த சாரி உருவும் போது வந்து சாரி நிறைய கொடுத்து அவங்கள காப்பாத்துறாங்க இல்லையா? சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் கேண்டோ செகண்ட் சாப்டர் 53rd verse. இது வந்து 11th சாப்டர்ல இருந்து எடுத்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மகாராஜா நிமி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நிமிஷம் கூட அப்படி இப்படி இல்லாம சதா நேரமும் வந்து கடவுளுடைய தாமரை திருவிடிய எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்பவுமே வணங்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு தெரியும் 3 விதமான பக்தர்கள். யார் சொல்றீங்க? அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. ஓகே இல்லவா? சோ உத்தம அதிகாரி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டீஸ் ஆவறாரா? ஆமா, உத்தம அதிகாரி தான் முதல் நிலை. ஆனா கனிஷ்ட அதிகாரி ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க. நியோஃபைட் வந்து ஃபர்ஸ்ட், அப்புறம் மத்திய அதிகாரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உத்தம அதிகாரி. டாப் மோஸ்ட் இருக்கிறது வந்து உத்தம அதிகாரி. அவங்க வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பேதமும் இருக்காது. சீதோஷக சம துக்ககன்ற மாதிரி சமவேத பண்டிதகா எல்லா உயிரினங்களுக்கிட்டும் வந்து கடவுளை பாக்குறவங்க அவங்க. ஓகேவா? நியோஃபைட் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலை பக்தர்கள். மத்தியம அதிகாரி என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து கடவுளை பிடிக்கும், வேதங்களை கொஞ்சம் தெரியும், பட் ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ண முடியாது.
அதுதான் அவருடைய பிரச்சனை. ஆரம்ப நிலை பக்தர்கள் என்னன்னா கடவுள் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும். ஏன்னா நான் இது பிரார்த்திங்கன்னா எனக்கு இது செஞ்சு கொடுப்பாரு, அந்த அளவுக்கு தான் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஓகேவா? ஸோ இங்க வந்து நிமி வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுனால அவர் வந்து டாப் மோஸ்ட் டிவோட்டின்னு சொல்லிட்டு இந்த சொல்றாங்க. ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு ரூப கோசாமி. அவர் வந்து ஒரு ஆரம்ப நிலை பக்தர்கள் வந்து ஒண்ணும் இல்ல, கடவுள் மேல ஒரு அன்பு வந்தா மாத்திரம் போதும். ஓகே, அன்பு வந்துட்டு பக்தியை வந்து ஸ்ரத்தையா எடுத்துட்டு பண்ணா அவன் கண்டிப்பா எங்க போறான், he become the confidential part. ஓகே, ரொம்ப வலுவுறுத்துக்கப்பட்ட மேல் தளத்துக்கு போறான்றத வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப வந்து அவனுடைய கேட்டல் வந்து வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும். அப்போ கேட்டல் வந்து எதை பத்தி கேட்கணும், யாரை பத்தி கேட்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவத்கீதா, பாகவதம், அப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் வந்து சுத்த பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கணும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப கேட்டதை மனசுல நம்பி வேதங்களுக்கு புறம்பா பேசாம அவன் பக்தியை பண்ணிட்டு இருந்தானே, ஆரம்ப நிலையில இருக்கிற அந்த நியோஃபைட் பக்தர்கள் வந்து என்ன ஆறாங்க, டாப் மோஸ்ட் பக்தர் ஆகலான்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? சோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து கோயில்ல இருந்தே வந்து சேவகம் எல்லாம் பண்ணுவாங்க. அதை வந்து கான்பிடென்ஷியல் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. அந்த பிஹேவியர் எப்படி ஒருத்தருக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா ராகானுகா பக்தி. இப்ப நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து என்ன பக்தி, சாதனா பக்தி. பக்தியை வந்து கடவுள் மேல இருந்து தானா தானா வர்றது வந்து ராகானுகா பக்தி, ஸ்பான்டேனியஸ் டிவோஷன் சொல்றோம். இது யாருக்கு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரகலாத மகாராஜாக்கு இருந்துச்சு, நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதருக்கும் இருந்துச்சு இல்லையா? அவர் சின்ன வயசுல இருந்து வந்து பக்தியை பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க அப்பா வந்து வைஷ்ணவா எடுத்துட்டு வரணும்னு அவருடைய மனப்பான்மையும் இருந்துச்சு. அப்புறம் எனக்குன்னு ஒரு குட்டி ராதாகிருஷ்ணர் விக்கிரகம் வேணும்னு சொல்லிட்டு அவர் வாங்கினார் இல்லையா? நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? சோ இந்த மாதிரி ராகானுக பக்தி தானா வரணும். ஓகேவா? அது வந்து இருந்துச்சுன்னா அவங்க வந்து பியூர் டிவோட்டிஸ், அதே தெரிஞ்சுட்டு நமக்கு அவங்க சுத்த பக்தர்கள் சொல்லிட்டு. அப்புறம் வந்து ரெண்டாவது தலைப்பு என்னன்னா எல்லாத்தையுமே கடவுளுக்கு வந்து சரண்டர் பண்றது. ஓகேவா? இது யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல், தன்னை முழுவதுமாக அடைக்கலம் கொடுப்பது பற்றியது ஒரு அருமையான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 29ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் பகவான் கூறுகிறார், தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அடைக்கலப்படுத்துபவன் என்னால் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையிலும் காக்கப்படுகிறான். அவன் மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுகிறேன். அம்மனிதன் ஏற்கனவே சாருஷ்டி, பகவானுக்கு இணையான செல்வம் பெறுதல் பெற்றவனாக அறியப்படுகிறான். பகவத்கீதையிலும் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை ஒருவன் அடைந்தவுடன் அவனது பொறுப்பை தாம் ஏற்றுக்கொண்டு அவனது பாவங்கள் அனைத்திலும் இருந்து அவனை காப்பதாக அவனுக்கு உறுதியளிக்கிறார். அவனது அகத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கிறார். அதனால் அப்பக்தன் மிக விரைவாக ஆன்மீக நிறைவில் வளர்ச்சி பெறுகிறான் என்று மேலே கூறியுள்ளது உறுதி செய்யப்படுகின்றது. இவ்வாறு தன்னையே சரண் கொடுப்பது ஆத்ம நிவேதனம் எனப்படும். பல்வேறு அறிஞர்களை பொறுத்தமட்டில் ஆத்மா பல்வேறு விதமாக விளக்கப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் பிரம்மம் அல்லது ஆத்மாவாக குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது. ஆத்மா சில சமயம் மனம் அல்லது உடலை குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது. ஆகையால் ஒருவன் தன்னை சரண் கொடுப்பது என்பதற்கு ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுப்பது என்பதற்கு ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுத்தல் என்று பொருள் அல்ல. மாறாக ஒருவன் தனது ஆத்மாவுடன் சேர்த்து தனது மனம், தனது உடல் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் சரணடைய செய்தல் என்று பொருளாகும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் ஒரு அருமையான பாடல் ஒன்றினை இயற்றியுள்ளார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பாடுகிறார், எனது மனம், எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது உடல், இவ்வாறான எனது உடைமைகள் அனைத்தையும் போற்றுதற்குரிய பகவானே, நான் உமது தொண்டுக்காக உம்மிடம் பணிக்கின்றேன். இப்போது அவற்றை உமது விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நீரே எல்லாவற்றையும் வைத்திருக்கும் பரம உடைமையாளர் ஆவீர். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனக்கு பாதுகாப்பும் அளிக்கலாம்.
எல்லா அதிகாரங்களும் உம்மை சேர்ந்தன. நான் எனக்கு என்று உரிமை கொண்டாட எதுவும் இல்லை. ஸ்ரீ யமுனாச்சாரியாரும் பகவானை வழிபடும் போது இதே போன்றது ஒரு கருத்தினை பின்வருமாறு கூறுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, நான் ஒரு மனிதனின் உடலிலோ அல்லது ஒரு தேவனின் உடலிலோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனது வாழ்க்கை பாணி எதுவாக இருப்பினும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் இவ்வுடல்கள் எல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் உப தயாரிப்புகளாகும். இவ்வுடல்களை பெற்றிருக்கும் நான் என்னை உம்மிடம் அடைக்கலம் அளிக்கிறேன். ஹரிபக்தி விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தனது உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கிறான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அது பக்தன் ஒருவர் கூறுகிறான், விற்கப்பட்ட விலங்கு தனது காத்தல் மற்றும் ஓம்புதல் பற்றிய கருத்து தேவையில்லை. அதுபோல நான் உனது உடலையும் எனது ஆத்மாவையும் உனக்கு அர்ப்பணமாக அளித்திருப்பதால் நானும் என்னை காத்தல் மற்றும் ஓம்புதலை பற்றி ஒரு சிறிதும் கருத மாட்டேன். அதாவது ஒருவன் தன்னையோ அல்லது தனது குடும்பத்தையோ காப்பது அல்லது ஓம்புவது பற்றி கவலைப்படக்கூடாது. ஒருவன் தனது உடலையும் ஆத்மாவையும் உண்மையிலேயே அடைக்கலம் கொடுத்து விட்டான் என்றால் அவனது ஒரே கவனம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவது பற்றியதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு மற்றும் ஆத்ம நிவேதனத்தில் பக்தி தொண்டு என்னும் இவை இரண்டும் இருவேறு கடினமான வழிமுறைகள் என்று கூறுகிறார். ஆகவே பகவானுடனான இது போன்ற உறவு முறைகள் மிகவும் அரிதாகவே காணக்கூடியதாகும். வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இரு முறைகளையும் செயல்படுத்த முடியும். இதன் கருத்து ஆழ்ந்த ஆனந்தத்துடன் கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானதாகும். பகவானின் விருப்பத்திற்கு ஒருவன் முற்றிலும் தன்னை ஒப்படைத்தல் வேண்டும் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டீங்களா? இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? சரணடைதல். சரணடைதல் எப்படி? சும்மா ஒன்றும் பாதியமா இல்லை, எல்லாத்தையும் சரணடையணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடம்பு, மனசு, ஆத்மா. ஓகேவா? சரி, என் மனசை என் உடலை ஒப்படைச்சிட்டேன் கடவுளுக்கு. அப்போ நான் மனசை ஒப்படைக்க கூடாதான்னா அப்படியெல்லாம் இல்லை. மனசை கொடுத்துட்டேன், உடம்ப கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் இல்லை. மூணுத்தையும் கடவுளுக்கு சரண்டர் பண்ணணும். நம்மளுடைய உடம்பு, மனசு, ஆத்மா. அப்பதான் அது கம்ப்ளீட் சரண்டர்ன்ற பொருளுக்கு அர்த்தம் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த கம்ப்ளீட் சரண்டர் யாரெல்லாம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச உதாரணம் பலி மகாராஜா இல்லவா? வாமன தேவரா அவர் பிராமணன் மாதிரி வந்தாரு. அப்போ என்ன பண்ணாரு? யக்ன புருஷனா இருந்தாரு. கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா அவரு தர்ப்பணம் பண்றாரு. சுக்கராச்சாரியார் வேணாக்கு சொன்ன பிறகு கூட அவர் பண்றாரு இல்லையா? ஸோ அவர் 3 அடி நிலத்துக்கு ஒரு அடிக்கு இந்த பூமியும், இன்னொரு அடிக்கு ஆகாசமும், இன்னொரு அடிக்கு எங்க கால் வைக்கிறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்றாரு? தன்னையே கொடுக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம்? தன்னோட உடம்பு, மனசு, ஆத்மா எல்லாத்தையும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணாரு. அதுதான் ஆத்ம நிவேதனம். ஓகேவா? ஃபுல்லி கம்ப்ளீட் செல்ஃப் சரண்டர். ஓகே. ஸோ அப்புறம் அதுக்கு அடுத்து வேறு யார் பண்ணாரு? யார் அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தாரு? எல்லா புலன்களையும் கடவுளுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாரு. யாரு? அம்பரீஷ் மகாராஜா. ஓகேவா? ருக்மிணி தாயார் பாத்தீங்கன்னா அவங்க பண்ண செயல்கள் கூட பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம் தான். ஒரு லெட்டர் எழுதி அனுப்புறாங்க, இது மாதிரி என்னோட கல்யாணம் பிக்ஸ் ஆயிருக்குது, நீ வாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது? சரண்டர் இல்லையா? இவங்க 3 பேருமே ஆத்ம நிவேதத்துல வருவாங்க. எல்லாத்தையும் கடவுளுக்கோசம் கொடுக்கறது தான் ஆத்ம நிவேதனம். இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீமத் பாகவத்ல என்ன சொல்றாரு? யார் ஒருத்தன் எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு கடவுளுக்கோசம் கொடுத்துட்டு இருக்கானோ அவன் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தா கூட அவன் என்ன முக்தி அடைஞ்சதுக்கு சமம்னு சொல்றாங்க? சாஷ்டி முக்தியை அடைஞ்சதுக்கு சமம்னு அர்த்தம். சாஷ்டி முக்தின்னா என்ன? கடவுள்கிட்ட இருப்ப செல்வம், பகவானுடைய செல்வம். எல்லா செல்வ வளங்களும் தன்கிட்ட இருக்கிறது தான் சாஷ்டி முக்தி. அவன் இந்த உலகத்துல இருந்தா கூட அவன் எல்லா வளங்களும் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதே பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவத்கீதையில உறுதிப்படுத்தி இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் தான். என்னது? You surrendered everything to me. सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः.
சூப்பர். ஓகே இந்த ஸ்லோகத்துல பொருள் என்னன்னா, நீ எல்லாத்தையும் விட்டுடு, நீ என்கிட்ட சரண்டர், ஜஸ்ட் சரண்டர் டு மீ, உன்னுடைய பாவத்துல இருந்து நான் உன்னை விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதே தான் வந்து பாகவத்லயும் சரி பகவத்கீதையிலும் வந்து டாக்குமெண்ட் பண்றாங்க. ஓகே, 2வது பேராகிராஃப் நம்ம பார்த்தோம். 3வது பேராகிராஃப் யமுனாச்சாரியார் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு பிறவைக்கு ஒரு ஜென்மத்துக்கு ஆள் மேல ஒரு உடம்ப விட்டு இன்னொரு உடம்புக்கு நான் மாறிட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? இந்த உடம்பு வந்து என்னோடது இல்லை. இது என்னது? இது ஒரு ஜஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் இந்த 3 குணங்களுடைய ப்ராடக்ட் தான் இந்த உடம்பு, இல்லையா? ஸோ நான் என்ன உங்களுக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஐ சரண்டர்ன்ற வார்த்தை யூஸ் பண்றது, நான் உன்னிடம் என்னை சரணடைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஐன்றது இந்த இடத்துல என்ன குறிக்குது? ஆத்மாவா மாதாஜி? ஆமா மாதாஜி, சூப்பர். ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா ஹரிபக்தி விலாஸ்ல என்ன சொல்றாருன்னா, சுய சரணாகதி. அதாவது நான் வந்து ஒரு விற்கப்பட்ட ஒரு விலங்கு, இல்லையா? விற்கப்பட்ட விலங்கு வந்து என்ன? அடிமை, இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, ஆமா. அதுக்கு எந்த சுதந்திரமும் இல்ல. அப்ப என்ன இது அது என்னுடைய இது பேசுறது? இந்த உடம்ப பராமரிக்கிறதுக்கு, போயிட்டு வேலை செஞ்சுட்டு இதை அழகா வச்சுக்கிறதுக்கு, கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு, இல்லையா? சோ அது எல்லாத்தையும் யாருக்கோசம், எல்லா செயல்களையும் யாருக்கோசம் யூஸ் பண்ணணும்? பகவான் கிருஷ்ணருக்கோசம் வந்து அர்ப்பணிக்கிறாரு, இல்லையா? அதுதான் வந்து ஹரிபக்தி விலாஸ்ல சொல்றாரு. ஓகே, நான் வந்து ஒரு அடிமையான விலங்கு. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம வந்து இந்த குடும்பத்தை நான் தான் கட்டு காப்பாற்றணும்னு சொல்லிட்டு காப்பாத்திட்டு இருக்கிறோம், இல்லையா? நேற்று பார்த்தோம் இல்லையா நம்ம நரசிம்ம அவதாரத்துல, எந்த ஒரு மெடிசனும் சரி, எந்த ஒரு தாய் தந்தையரும் சரி, யார் பசங்களையும் அவங்களால காப்பாற்ற முடியாது. ஒருத்தன் வந்து தண்ணியில மூழ்கிட்டு இருந்தானே, அவனை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை. பட் யாரால முடியும்? கடவுளால. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதேதான் இந்த இடத்துல சொல்றாரு. நம்ம அவர்கிட்ட சரணடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த கவலையில இருந்து விடுபட்டுலாம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இது என் வீடு, என் கணவன், என் பிள்ளை, இது என்னோட வேலை, என்னோட வருமானம், இதை நான் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஓவர் அட்டாச்மெண்ட்ல இருக்கணும். மெயின் அட்டாச்மெண்ட் எங்க வைக்கணும்? நம்ம பகவான் கிருஷ்ணர் மேல வைக்கணும். அது இல்லாம நம்ம பௌதிக வஸ்துக்களை மேலேயும் மனுஷர்களை மேலேயும் வச்சிருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து அந்த 3 குணத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறோன்றதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ கடைசியா இந்த இதுல என்ன சொல்றாரு ரூப கோசாமி? ஸோ இந்த சம்பந்தம் வந்து ஃபுல்லா ஆத்ம நிவேதனம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது இந்த இடத்துல 2 விஷயம் சொல்றாரு. பக்தனா இருந்து ஃப்ரெண்ட்ஷிப் இன் டிவோஷனல் சர்வீஸ், அப்புறம் செல்ஃப் சரண்டர். இது 2மே பார்த்தீங்கன்னா வேற வேற விஷயம். பிரீத்தினால ஒண்ணு பண்றது, பட் எல்லாமே நீ தான் சொல்லிட்டு சரணாகதி ஆகுது. அங்க பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஃபுல்லா சரண்டர் ஆன பிறகு அங்க வந்து வித்தியாசமே இருக்காது. நீ ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த, நான் ஒண்ணு அப்படி நினைச்சேன் இப்படி நினைச்சேன், அந்த டீலிங்ஸே இருக்காது. அதுதான் வந்து ஃபுல் சரண்டர், இல்லையா? அது வந்து 2மே டிஃப்ரெண்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு, இது 2மே ஒரே இடத்துல பாக்குறது வந்து ரொம்ப கஷ்டம்னு அவரே ரூப கோசாமி சொல்றாரு. ஓகே, சோ அதுக்கு அடுத்தது மட்டும் பார்க்கறது. அவங்க படிங்க மாதாஜி, ப்ளீஸ். டர்ன்ஸ் எடுத்து பிடித்தமான ஒரு பொருளை படைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 41வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பா, எவன் ஒருவன் தன்னிடம் இருக்கும் மிகச் சிறந்த பொருளையோ அல்லது அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளையோ எனக்கு படைக்கின்றானோ அவன் எக்காலத்திலும் நன்மை அடைவான். எல்லா முயற்சிகளையும் கிருஷ்ணருக்காக செய்தல் வேண்டும். நாரத பஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் ஒரு நிமிஷம் இத சொல்லிடலாம். பிடித்தமான பொருளை வந்து எப்படி கொடுக்கறதுன்னு நமக்கு சந்தேகமா இருக்கும், இல்லையா? அது என்ன பிடிச்சமான விஷயம் நமக்கு? நமக்கு எது நமக்கு பௌதீகத்துல என்ன நமக்கு பிடிக்குதோ அதை வந்து விட்டுறது. நமக்கு ரொம்ப பிடித்தது நம்ம விட்டுறது மாதாஜி. பௌதீகத்துல வேற யாராவது உதாரணத்துக்கு நம்ம காஃபி பிடிக்கும், அதை விட்டுட்டோம் இல்ல மாதாஜி? அது ஃபார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஃபேவரபிள் திங்ஸ்ல வராதா மாதாஜி? ஓ சரி, இல்லையா? விதிகள் வந்துடுது. இப்ப சினிமா டிவி அதெல்லாம் பாக்குறதெல்லாம் விட்டாச்சு இல்ல மாதாஜி? ஓகே, சீரியல் ஓகே. சோ இப்போ அன்னெசரியா அதெல்லாம் பாக்குறதெல்லாம் விட்டாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அதை வச்சு கூட நம்ம சொல்லலாம். நம்ம டைம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயும் போயிட்டு வாங்க முடியாது. நம்மளுடைய காலம் வந்து யாராலும் வந்து நமக்கு கொடுக்கவும் முடியாது, எடுத்துக்கவும் முடியாது. நம்மளா கொடுக்கணும், இல்லையா?
சோ இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம மனசு நம்ம நேரம் வந்து எதுல செலுத்திட்டு இருக்கோம்? கான்சியஸ்ல இருக்கும், கிருஷ்ணா கான்சியஸ். கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கும் இல்லையா? சோ நம்ம இந்த டைம்ல நீங்க சொன்ன மாதிரி வேற ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருக்கலாம். பட் வந்து நம்ம எதுல பண்ணிட்டு இருக்கோம்? பக்தியில பண்ணிட்டு இருக்கோம். சோ நம்ம கூட நம்ம பிடிச்சமான பொருளை வந்து கடவுளுக்கு கூட அர்ப்பணிச்சிட்டு இருக்கோம். நம்ம நேரத்தையும் மனசு சிந்தனை எல்லாத்தையும் அவருக்கோசம் அர்ப்பணிக்கிறோம். எதெல்லாம் வந்து கிருஷ்ணக்கு சம்பந்தமான விஷயங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணுதோ அதெல்லாம் ஃபேவரபிள் திங்ஸ். எதெல்லாம் வந்து நம்ம கிருஷ்ணர்கிட்ட இருந்து தூரம் எடுத்துட்டு போதோ அதெல்லாம் அன்ஃபேவரபிள் திங்ஸ். சிம்பிளா புரிஞ்சுச்சா? மாதாஜி அதை நிவர்த்தி பிரவருத்தின்னு சொல்லலாமா மாதாஜி? சுப்பீரியர் அண்ட் இன்ஃபீரியர் அப்படின்னு சொல்லலாம் மாதாஜி. சூப்பர். கண்டினியூ பண்ணுங்க பத்மா மாதாஜி. எல்லா முயற்சிகளையும் கிருஷ்ணருக்காக செய்தல் வேண்டும். நாரத பஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதில் உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள், அதுபோல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். அதாவது பக்தி தொண்டிற்குரிய கடமைகளில் மட்டுமல்லாது கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். சான்றாக ஒரு பெரிய நிறுவனமோ அல்லது தொழிற்சாலையோ நடத்தும் ஒரு பக்தன் அது போன்ற உலகியல் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்கு படைக்க வேண்டும். அதுல இருந்து வரலாம் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து கிருஷ்ணருக்கு பிடித்தமான ஒரு செயல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். லௌகீகி, வைதிகி. ஓகேவா? இந்த லௌகீகின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா படிச்சுங்க பாருங்க. நம்ம வந்து வேலைக்கு போறது இல்லையா? வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வருது. அதாவது ஒரு அக்ரிகல்ச்சர் வேலையோ இல்லை ஃபேக்ட்ரிக்கு போயிட்டோ ஏதோ ஒன்று சம்பாரிச்சிட்டு வரோம். அது எதுக்கு சம்பாரிச்சிட்டு வரோம்? இந்த உடம்ப வந்து பாதுகாக்கிறதுக்கோசம் மெயின்டைன் பண்றதுக்கோசம் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லையா? அது வந்து லௌகீகி. அதே வைதிகின்னா நமக்கு இந்த வர்ணாசிரம சங்கம் எதுக்கு எடுத்துட்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஐடியா பிஹைண்ட் திஸ் கான்செப்ட்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வர்ணாத்தை வந்து வச்சு அவன் கடைசியா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பார்த்தா மேலோட்டமா பார்த்தா அவன் வேலையை செய்யறான். பிராமணன் அவன் வந்து வேதங்களை படிக்கிறான், சத்திரியன் போய் நாட்டை காப்பாத்துறான், வைசியாஸ் போய் வியாபாரம் பண்றான், சூத்ரா போய் கடினப்பட்டு நிலத்துல உழுறான் இல்லையா? அவங்கவுங்க பாத்தீங்கன்னா மேலோட்டமா அவங்க வேலையை செய்யறாங்க. பட் கடைசியா அதனால வரக்கூடிய பலன்களை வந்து எங்க எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க? கிருஷ்ணருக்கு கொடுக்குறாங்க இல்லையா? கடைசியா பாத்தீங்கன்னா பிராமணனுக்கு வந்து சேவை பண்றாங்க. ஓகேவா? பிராமணன் வந்து வேதங்களை படிச்சு யக்ன புருஷனான பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறார் இல்லையா? அது மாதிரி பாத்தீங்கன்னா இன்டைரக்டா பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பகவான் கிட்ட சேவை பண்றாங்க. ஒண்ணு மாதாஜி லௌகீகி, இன்னொன்னு என்ன மாதாஜி? வைதிகி. வைதிகி. வைதிகினா நம்ம வந்து இப்ப சொல்லிட்டு நமக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. கடைசி அவருக்கோசம் அர்ப்பணம் பண்றது வந்து வைதிகி. ஓகேவா? அது வந்து மாதாஜி தன்னுடைய நம்ம சுயநலத்துக்காக செய்யறதுனா லௌகிக்கு வந்து நான் உடம்பு வந்து நல்லா இருக்கணும். கர்ம பல தியாகம் மாதிரி பகவானுக்கு பலனை அப்புறம் அதனால வரக்கூடிய பலன்களை வந்து கொடுக்கலாம். கடவுளுக்கு கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து இந்த டிஃபரன்ஸ் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அறியாமை. அந்த அறியாமை வந்து போனோம்னா அதுக்கு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், நீ வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கோ. அப்ப வந்து உனக்கு கிளாரிட்டி கிடைக்கும். நான் எந்த கண்டிஷன்ல வேலை செய்யறது, எந்த கண்டிஷன்ல வேலை செய்யக்கூடாது. இவன் இப்பயே நம்ம 2 கேட்டகரியா பாத்துக்கோம். ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய லைஃபே கொஞ்ச நாள் முன்னாடி போனா ஒரு மாதிரி இருந்திருப்போம். இப்ப செய்யக்கூடிய செயல்கள் வந்து வேற மாதிரி இருக்கு இல்லையா? அது எதனால அந்த மாற்றம்? நம்ம அக்வயர் பண்ண நாலேஜ் இல்லையா? நம்ம யாரை பத்தி கிருஷ்ணர் கொடுத்திருக்க அந்த பகவத்கீதா பாகவதெல்லாம் படிச்சதுனால நமக்குள்ள வந்த மாற்றங்கள். அதுதான் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரும் சொல்றாரு, இனிஷியேஷன் எடுத்துக்கோ, உனக்கு கிளாரிட்டி கிடைக்கும் என்ன மாதிரி பண்றதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சரணடைந்த ஆத்மாவாக இருத்தல். ஹரிபக்த விலாசத்தில் ஆத்ம சரணம் பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. போற்றுதற்குரிய பகவானே, உம்மை சரணடைந்துதான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து அதற்காக தனது சிந்தனை, செயல், உடல் ஆகியவற்றால் செயல்படுவன் உண்மையில் உன்னத ஆனந்தத்தை சுவைக்கிறான். நரசிம்ம புராணத்தில் பகவான் நரசிம்ம தேவர், எவனொருவன் என்னை வழிபட்டு என்னை சரணடைகின்றானோ அவன் எனது பாதுகாப்பின் கீழ் வருகிறான். நானும் அவனை எல்லா வகையான துன்பங்களில் இருந்தும் பாதுகாக்கின்றேன்
என்று கூறுகிறார். துளசி போன்ற மரங்களுக்கு தொண்டு செய்வார். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா சரணடைதல் பாத்தீங்கன்னா ஆத்மா லெவல்ல சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து இந்த சரணடைதல்ல வந்து 6 வித டிவிஷன்ஸ் இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா, அக்செப்ட் த திங்ஸ் ஃபேவரபிள் டு டிவோஷனல் சர்வீஸ். எதெல்லாம் பக்திக்கு உகந்ததோ அதை வந்து ஏத்துக்கிறது, எதெல்லாம் பக்திக்கு உகந்தது அல்லவோ அதெல்லாம் வந்து நிராகரிக்கிறது. 2வது பாயிண்ட். 3வது, எல்லாம் கடவுள் வந்து என்னை காப்பாத்துவாரு, கிருஷ்ணா வில் ப்ரொடெக்ட் மீன் சொல்றோம் இல்லையா, அதை வந்து அதுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது. அக்செப்டன்ஸ் ஆஃப் த லார்ட் ஆஸ் ஒன் கார்டியன், என்னோட பாதுகாப்பாளர் வந்து கடவுள், இல்லைன்னா அவரை என்னோட மாஸ்டர் நினைக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சரண்டர் ஆகுறது 5வது. அப்புறம் வந்து ஹியூமிலிட்டி. இந்த 6 விஷயங்கள் இருக்கணும் இந்த சரணடைதல்ல. ஓகேவா? நம்ம கூட படிச்சிருக்கோம் இல்ல மாதாஜி இந்த மாதாஜி 4 தானங்க மாதாஜி வருது. பக்திக்கு உகந்த செயல்கள் செய்யறது, இல்லாததை நிராகரித்தல், பகவானே பாதுகாப்பாளர் அப்படின்னு கடவுள் தான் அப்படின்னு நினைக்கிறது. அப்புறம் என்ன மாதாஜி? அக்செப்டன்ஸ் ஆஃப் திங்ஸ், ரிஜெக்ஷன் ஆஃப் திங்ஸ். கடவுளுக்கு பக்தி செலுத்துறத வந்து ஃபேவரபிளா இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறது, பக்தி செலுத்த முடியாம இருக்கிற விஷயங்களை வந்து துரத்தல். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, டிவி சீரியல் பாக்குறேன்னு சொல்லிட்டு, அது ரிஜெக்ஷன். 2வது அக்செப்டன்ஸ், ஒன்று ரிஜெக்ஷன். 3வது வந்து கடவுள் என்னுடைய ப்ரொடெக்டார்ன்றது. அப்புறம் என்னுடைய கார்டியன் இல்லைன்னா என்னோட குரு நினைக்கிறது. 5வது ஃபுல்லி செல்ஃப் சரண்டர், சுய சரணடைதல். 6வது ஹியூமிலிட்டி. எழுதிக்கிறீங்களா? இது கீதையில 66வது ஸ்லோகம் மாதாஜி இருக்கு. அதுதான் வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிர்தம் கடைசி ஹியூமிலிட்டினா என்ன மாதாஜி? ஹியூமிலிட்டினா தாராளமா இருக்கிறது கடவுளுடைய விஷயத்துல, சிக்கனமா இல்லாம. இது வந்து அனுகூல்யஸ்ய சங்கல்ப பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? இதுதான் வரும். இது ரொம்ப நம்ம ஃப்ரீக்வெண்டா கேட்டிருப்போம், நம்ம மறந்துட்டோம் இந்த இடத்துல. சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம். ஹியூமிலிட்டினா வந்து பணிவு. ஹியூமிலிட்டி தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பணிவு மாதாஜி. ஹியூமிலிட்டினா பணிவு, பணிவோடு பக்தி செலுத்துறது. அதே சொல்றோம், பணிவோட இருக்குது. எத்தனாவது ஸ்லோகம் இது அதுல? 66 நினைக்கிறேன். எத்தனாவது சாப்டர்ல? 18. சர்வதர்மான் பரித்யஜ்ய இருக்கு. புஷ்பா மாதாஜி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ஸ்லோகமும் இருக்கு. ஹரிபக்தி விலாஸ்ல அந்த எக்ஸ்பிளனேஷன்ல வருமா? ஹரிபக்தி விலாசத்துல சரணாகதி இந்த கடைசி இருக்குல்ல, சர்வதர்மான் பரித்யஜ்யக்கு ஹரிபக்தி விலாஸ்ல இருந்து கொடுத்திருப்பாங்க. இப்ப நீங்க சொல்ற பகவத்கீதை இல்ல மாதாஜி, பகவத்கீதையில மாதாஜி சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ இல்லவா? அது எக்ஸ்பிளைன் பண்றப்ப கீழே ஹரிபக்தி விலாஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஸ்லோகம்லாம் இருக்குல்ல மாதாஜி. பாக்குறேன் மாதாஜி, ஒரு நிமிஷம். இல்லையே மாதாஜி. ஹரிபக்தி விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தன் உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கிறான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. எங்க இருக்கு பிரபு? நம்ம இதிலே பாடிக்கிறேன். காணப்படுகிறது. அதில் பக்தன் கூறுகிறான், விற்கப்பட்ட ஒரு விலங்கு தன் காத்தல் கடைசியில் இருப்பாருங்க கிருஷ்ணரிடம் சரணடையும் முறை. இந்த ஹரிபக்தி விலாசத்தில் 16.676 மாதாஜி சொன்னாங்கல்ல பிரேமா மாதாஜி, அனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம். படிச்சே இல்ல மாதாஜி. அதாவது அது வந்து 18வது ஸ்லோகம், 18வது சாப்டர்ல 66வது ஸ்லோகம். ஆனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரஷிஷ்யதீதி விஸ்வாசோ கோபதிருத்வே வர்ணம் ததா ஆத்ம நிஷேப
கார்பன்யே ஷட்விதா சரணாகதி. அதான் அந்த ஷட்விதா தான் அந்த வந்து ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய சரிதாமிருதம் 22வது 100வது ஸ்லோகம் மாதாஜி இப்ப நம்ம படிக்கிறது. அது பகவத்கீதை அல்ல மாதாஜி. இல்ல இது வந்து மாதாஜி இதுல ஹரிபக்தி விலாஸ்ல இருந்து மேற்கோள் கொடுத்திருக்காங்க மாதாஜி. ஆமா 11/676 நமக்கு சைத்தன்யர்லயும் இருக்குங்க. சைத்தன்யரோட ஸ்லோகம் தான் இது. இங்க வேணும்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாங்க. 66 சொன்னீங்களே, 66ல இல்ல. இதுல மாதாஜி என்ன போட்டிருக்குன்னா, கிருஷ்ணரிடம் சரணடையும் முறை ஹரிபக்தி விலாசத்தில் 11.676 விவரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிதான் அனுமதி சங்கல்பம். கீதையில 66 900 பக்கம் 900ல இருக்கு பாருங்க, கீழே இருக்கு 900 பக்கம். ஓகே ஓகே. அதுக்கு அடுத்தது போலாமா? இது செட்டில் ஆச்சு 6 விதமானது. இதை பார்த்துடலாம், நம்ம முடிச்சிடலாம் ஃபர்ஸ்ட். அந்த 6 விதமானதுன்னு இல்ல மாதாஜி, அந்த ஸ்லோகம் இருக்கு, அதுக்கு விளக்கம் இருக்கு. இந்த விளக்கத்துல தான் மாதாஜி நானும் சொல்லிட்டு இருக்கேன். 6 டிவிஷன்ஸ் ஆஃப் சரண்டர்னு சொல்றாங்க. ஓகேவா? 6 லிம்ஸ் ஆஃப் சரண்டர் இதை எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ இது மேல வந்து மனசு தன்னுடைய வார்த்தைகள் மேல எல்லாத்தையும் வந்து கடவுள்கிட்ட சரணடையணும். அதே வந்து நரசிம்ம புராணத்துல என்ன சொல்றாங்க, நரசிம்ம தேவரை யார் ஒருத்தவங்க வந்து கடவுள் நரசிம்மர் கிட்ட தஞ்சம் அடைகிறானோ அவங்களுக்கு இல்ல இருக்கிற விக்னங்கள், ஆன்மீக பாதையில இருக்கிற விக்னங்கள் எல்லாம் வந்து நரசிம்ம பகவான் வந்து எடுத்துட்டாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இஸ்கான் டெம்பிள்ஸ்லயும் வந்து நரசிம்ம பிரணாம் இருக்கும். ஓகே. அதுக்கு அடுத்தது துளசி போன்ற மரங்களை சேவை செய்தல். யாராவது படிங்க. ஜானகிராமன் பிரபு படிங்க பிரபு இத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரணடைந்த ஆத்மாவாதமா துளசி போன்ற மரங்களுக்கா? ஆமா, துளசி போன்ற மரங்கள். துளசி போன்ற மரங்களுக்கு தொண்டு செய்தல். ஸ்கந்த புராணத்தில் துளசி மரத்தை பற்றி போற்றி பின்வருமாறு கூறப்படுகிறது. எனது பாவங்கள் அனைத்தையும் விரைந்து நீக்கும் துளசி மரத்திற்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனைகளை செலுத்துகிறேன். அம்மரத்தை காண்பதாலும் தொடுவதாலும் ஒருவன் தனது எல்லா துன்பங்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் ஈடுபடுகிறான். அத்துளசி மரத்தை வணங்கி அதற்கு சிறிது நீர் வளர்ப்பவன் யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்திலிருந்து விடுபடுகிறான். ஒருவன் எங்கேயாவது ஒரு துளசி மரத்தினை வளர்த்திருந்தால் அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவன் ஆகிறான். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு துளசி இலையுடன் பக்தியுடன் அர்ப்பணிக்கப்பட்டதென்றால் அங்கே முழுமுதற் கடவுள் மீதான அன்பு முழு வளர்ச்சி பெற்றதாக இருக்கும். இந்தியாவில் எல்லா இந்துக்களும் அவர்கள் வைஷ்ணவராக இல்லாத போதும் துளசி மரத்திற்கு தனி கவனம் செலுத்துகின்றனர். துளசி மரம் வளர்ப்பதற்கு கடினமான பெரிய நகரங்கள் கூட இச்செடியை பத்திரமாக பாதுகாக்கும் மனிதர்கள் காணப்படுகின்றனர். அவர்கள் இச்செடிக்கு நீர் வார்த்து அதை வணங்குகின்றனர். ஏனென்றால் துளசியை வழிபடுவது பக்தி தொண்டில் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஸ்கந்த புராணத்தில் துளசியை பற்றி மற்றொரு குறிப்பு காணப்படுகிறது. அது பின்வருமாறு: துளசி எல்லா வகையிலும் புனிதமானதாகும். அதனை காண்பதாலும் தொடுவதாலும் நினைப்பதாலும் வழிபடுவதாலும் விழுந்து வணங்குவதாலும் அதை பற்றி கேட்பதாலும் அதனை வளர்ப்பதாலும் எப்போதும் புண்ணியமே உண்டாகின்றது. மேலே கூறியுள்ளவாறு துளசி மரத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒருவன் வைகுண்ட லோகத்தில் எக்காலத்திலும் வாழ்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துளசி தேவி யாருன்னு பாத்தீங்கன்னா யாரும் இல்லை, ராதாராணி தான் வந்து, லக்ஷ்மி தேவி தான் வந்து துளசின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இந்த துளசி தேவியை வந்து பார்த்தாலும் போதும், அவங்கள வந்து தொட்டாலும் போதும். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து காலையில எழுந்து கொஞ்சம் தண்ணி விட்டா, நிறையவும் விடக்கூடாது கம்மியாகவும் விடக்கூடாது, நான் தண்ணி போடணும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து அவங்கள வந்து 3 முறை பிரதட்சணம் பண்ணணும். ஓகே. அவங்களுக்கு வந்து மலர்களை செலுத்தணும். அப்புறம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு உணவை அர்ப்பணிக்கணும். சாம்பிராணி அகர்பத்தி எல்லாம் காமிச்சிட்டு அவங்களுக்கு தேவையான வெயில் இருக்கிற இடத்துலயும் நம்ம வைக்கணும். அப்புறம் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க போறோம், வைகுந்த லோகத்துக்கு போறோம்னு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிரியமானது வந்து துளசி இல்லையா? பக்தி தேவி அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தி தேவி. நம்ம ஈவன் வந்து நம்ம பிரசாதம் பண்றதுன்னு வேணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த போகாவுக்கு வந்து துளசியை வச்சாதான் அது பிரசாதமாகும். அப்புறமா தான் வந்து அதை கடவுளை ஏத்துப்பார், வெறுமனே வந்து ஏத்துக்க மாட்டார். ஏன்னா அங்க மீடியேட்டர் வந்து துளசி தேவி. அவங்க ஒருத்தராலதான் கிருஷ்ணர் கிட்ட போக முடியும். நமக்கெல்லாம் வந்து இன்னும் அந்த தகுதி இல்லை. அதனாலதான் அவங்க
அவங்கள முன்னாடி வைக்கிறோம். ஓகே. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து காஞ்ச துளசியை கூட ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து துளசியோட மகிமைகள் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி அன்னைக்கு வந்து நம்ம துளசி இலைய பறிக்க கூடாது. அப்புறம் மஞ்சரி வந்து ஆரம்பிச்ச உடனே அந்த மஞ்சரியை வந்து கிள்ளி எடுத்துனோமா, அப்படியே விட்டு அதை எல்லா இடத்துல அந்த விதைகள் வந்து சிதறக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தர் வந்து துளசி விதையை வந்து விதைக்கிறானோ அவனுடைய குடும்பத்துல நன்மை நடக்கும்னு சொல்றாங்க. அவங்க முன்னோர்களுக்கும் நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் வந்து இப்போ வந்து சில பேர்லாம் ஹெர்பல் டீ அப்படியெல்லாம் பண்ணிட்டு அந்த துளசியை வந்து கொதிக்க வச்சு குடிக்கிறதெல்லாம் வந்து தவறு. பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ ஹெர்பல் டீஸ்லாம் வருது இல்லையா? அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து காஃப் எல்லாம் வரும்போது, இரும்பல் சளி பிடிக்கும் போது அந்த துளசியை வந்து கொதிக்க வச்சு குடிப்பாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? நம்ம ஈவன் பிரசாதம் வச்சுட்டு கூட அந்த துளசியை எடுத்துடணும். ஏன்னா எல்லாத்தோட போய் சேர்க்கிறோம் இல்லைங்களா? சாம்பார் எல்லாம் மிக்ஸ் பண்றோம் இல்லையா? நம்ம சாயங்காலத்துல சாம்பார் சூடு பண்ணுவோம். அது மாதிரி சூடு பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த இலை வந்து கொதிக்குது இல்லையா? அது வந்து அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இன்கேஸ் துளசி வந்து ஒரு இடத்துல வந்து காஞ்சிருச்சுன்னா அதை வந்து அந்த அந்த வரவே வராதுன்ற ஒரு சூழ்நிலை வந்து அந்த அந்த டிவிஷனை வந்து நம்ம முறிச்சு எடுத்து வச்சிடணும்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ இவ்வளோ அளவுக்கு கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து துளசி. ஓகே. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சந்தனத்தை அந்த துளசி மேல வச்சு அது பகவான் திருவடியில இருந்தா அவருக்கு அவ்வளவு அளவுக்கு பிரியமா. அப்படி பண்ணா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணன் நம்ம வீட்டுல இருந்துட்டு வரா, வேற எங்கேயும் போவே மாட்டாருங்களாம். ஒரு துளசி எடுத்து சந்தனத்துல டிப் பண்ணி தொட்டு அதுல வச்சிங்க வச்சுக்கோங்க, அவருடைய திருவடியில ரொம்ப சந்தோஷமா நம்ம வீட்டிலே இருந்துடுவார். வேற யார் வீட்டுக்கும் போக மாட்டார். ஸோ அப்புறம் வந்து யமராஜரும் வரமாட்டாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து நமக்கு தெரியும் இல்லையா, அந்த நாய்கள் வந்து தெரு நாய்களுக்கும் வீட்டு நாய்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? வீட்டு நாய்க்கெல்லாம் வந்து என்ன போட்டிருப்பாங்க? பெல்ட் போட்டிருப்பாங்க. அந்த பெல்ட் போட்டிருக்க நாயை பார்த்து முனிசிபாலிட்டிக்காரன் வரவே மாட்டான் இல்லையா? அது மாதிரிதான் நம்மளோட பெல்ட் என்ன, துளசி மகாராணி நம்ம கழுத்துல போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட யார் வரமாட்டாங்க? யமதர்மராஜா. யமதர்மராஜா கரெக்ட் மாதாஜி. சோ அவங்கள சிம்பிளா பார்த்தா போதும், தொட்டா போதும், அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்தினா போதும், வழிபட்டா போதும் இல்லையா? ஈவன் அந்த இடத்துல அந்த துளசி சில இடத்துல வந்து வளரலன்ற காரணத்தை எல்லா கோயிலும் வந்து துளசி செடி இருக்கும். இன்கேஸ் அது ஒழுங்கா வரலன்னா அந்த இடத்துல இன்னும் பக்தி அதிகரிக்கணும், பக்தி வேணும்ன்றத அதை குறிக்குதுங்களாம். அப்புறம் வந்து அந்த அந்த அம்மா இருந்த மண் இருந்தா கூட போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த இருந்த மண் இருந்தா கூட அந்த அளவுக்கு புண்ணியம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இவ்வளவு அளவுக்கு மங்களங்கள் இருக்குது வந்து துளசி தேவி. சோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு தொண்டு புரிதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதாவது கைங்கரியம் அண்ட் கர்மார்ப்பணம் சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு இன் ஃப்ரெண்ட்ஷிப், அதுல 2 விஷயம் பார்த்தோம். கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட், அப்புறம் நலம் விரும்பி பார்த்தோம் இல்லையா? திரௌபதி மாதா என்ன பண்ணாங்கன்றத பார்த்தோம். அப்புறம் சரண்டர் எவ்ரி திங் டு லார்ட், அதுல வந்து இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவன் வந்து சாஷ்டி முக்தி அடைறான்றத பார்த்தோம். எல்லாத்தையுமே சரணடைஞ்சவன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பல்லி மகாராஜா, அம்பரிஷி, ருக்மிணி தேவின்னு பார்த்தோம். யமனாச்சாரியார் வந்து என்னையே நான் கொடுக்குறேன், நான் வந்து ஒவ்வொரு ஜென்மமும் மாறிட்டே போறேன் அப்படின்னு சொன்னார். இந்த உடம்பு வந்து மாற்றத்துக்குரியது, அதனால நான் என்னையே கொடுக்குறேன்னு ஆத்மாவை கொடுக்குறாரு இல்லையா? ஹரிபக்தி விலாஸ்ல வந்து என்ன சொல்றாரு, நான் விற்கப்பட்ட ஒரு விலங்கு, எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே உங்ககிட்ட இருந்து வந்ததுதான் சொல்லிட்டு இல்லையா? அதுக்குதான் நம்ம மாதாஜி என்ன சொன்னாங்க, பிரகிருதி அண்ட் என்ன சொன்னீங்க பிரேமா மாதாஜி? நிவர்த்தி அண்ட் பிரகிருதி பிரவர்த்தி நிவர்த்தி பிரவர்த்தி மார்க்க பத்தி சொன்னாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச பொருளை கடவுளுக்கோசம் வந்து கொடுக்கறத பார்த்தோம். ஃபேவரபிள் திங்ஸ் அவருக்கு கொடுக்கறது, அன்ஃபேவரபிள் திங்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. அப்புறம் வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணணும் இல்லையா? கடவுள் சேவைக்கோசம் நம்ம என்ன முயற்சி பண்றோம், அதுக்கு வந்து 2 விதம் பார்த்தோம். வைதீக பக்தி, ஒன்னொன்னு லௌகீக பார்த்தோம். அப்புறம் ஆத்ம சரணடைதல வந்து 6 விஷயங்கள் பார்த்தோம். 6 limbs ஆஃப் சரண்டர் பார்த்தோம் இல்லைங்களா? அக்செப்டன்ஸ். லாஸ்ட் மட்டும் ஒரு தடவை சொல்லிருங்க மாதாஜி. லாஸ்ட் குழப்பி விட்டாங்க, என்னன்னு தெரியல. லாஸ்ட் துளசி அக்செப்ட் இந்த 6 இதுல லாஸ்ட் மட்டும் மாதிரி நீங்க எழுதிக்கணும், அவ்வளவுதான். அப்ப அதுல 6 விதங்கள் இருக்கு. எல்லாரும் அதெல்லாம் எழுதிட்டேன் மாதாஜி. அக்செப்டன்ஸ், இப்ப ரிஜெக்ஷன், ப்ரொடெக்ஷன்,
அப்புறம் அந்த குரு இது கைடன்ஸ். இன்னும் ஒரு தடவை சொல்லிடுங்க, இந்த 6 இது வரிசையா ஒரு தடவை சொல்லிடுங்க ப்ளீஸ். சரி, ஓகே, கண்டிப்பா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் எல்லாம் கேட்காதீங்க. 6 divisions of surrender or acceptance of things favorable to devotional service. ஓகே, எதெல்லாம் பக்திக்கு உதந்ததோ அதை வந்து ஏத்துக்கிறது வந்து அக்செப்டன்ஸ். எதெல்லாம் வந்து பக்திக்கு வந்து புறம்பா இருக்குதோ அது வந்து வேணான்னு சொல்றது. அதனை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் ஆஃப் அன்ஃபேவரபிள் திங்ஸ். ரிஜெக்ஷன் ஆஃப் அன்ஃபேவரபிள் திங்ஸ். மூணாவது வந்து கன்விக்ஷன் தட் கிருஷ்ணா வில் கிவ் ப்ரொடெக்ஷன். ஐயோ எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு முடியலன்னு இருக்கக்கூடாது. எல்லாம் என் கர்மம் அது இதுன்னு நினைக்க கூடாது. கடவுள் வந்து காப்பாத்துவாரு. என்னோட கர்மத்தினால நான் கஷ்டப்படுறேன், சந்தோஷப்படுறேன். என்னோட கர்மத்துக்கோசம் நான் கஷ்டப்படுறேன். எந்த ஒரு செயல்களும் நம்ம வாழ்க்கையில வந்து தானா வராது. நம்ம எதையோ செஞ்சு வச்சிருக்கோம், அது வந்து அப்பப்போ வருது இல்லையா? என்ன பண்ணிருந்தாலும் என்னோட காரணம். நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கு நான் தான் காரணம்னு நம்ம பொறுப்பு ஏத்துக்கணும். அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கிருஷ்ணா கொடுக்குறாரு. நான் தான் பண்ணேன், அது வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு சார்ட் போட்டு வச்சிருக்காரு, அவர் கொடுக்குறாரு. அவர் என்னை காப்பாத்துவாருன்ற ஒரு நம்பிக்கை. ஓகே, ப்ரொடெக்ஷன். ஓகே, மூணாவது பாயிண்ட் அக்செப்டன்ஸ் ஆஃப் த லார்ட் ஆஸ் ஒன்ஸ் கார்டியன். என்னோட காவலாளி, என்னுடைய காவலாளி இல்லைன்னா மாஸ்டர். ஓகேவா? அஞ்சாவது வந்து ஃபுல் செல்ஃப் சரண்டர். ஆறாவது ஃபுல் செல்ஃப் சரண்டர், சுய சரணடைதல், முழுமையான சுய சரணடைதல். அதானே இது இப்ப ஆத்ம நிவேதனை அதானே மாதாஜி? அதாவது உடம்பு கொடுத்துட்டேன், மனசை கொடுத்துட்டேன், எல்லாமே உடல் மனசு எல்லாத்தையும் கொடுக்கறது ஆத்ம நிவேதனம். அதாவது இப்படி இருக்க கூடாது. நான் உடம்பு தான் கொடுத்துட்டேனே, என் வேலை என்ன, கொஞ்சம் கிருஷ்ணருக்கு போயிட்டு கொஞ்சம் சேவை செஞ்சுட்டு வந்தேன், கோயில கிளீன் பண்ணிட்டு வந்தேன், விளக்க கிளீன் பண்ணிட்டு வந்தேன், அது இல்ல. ஓகேவா? சரி, கொஞ்ச நேரம் கிளாஸ் கேட்டேன், மனசை கொடுத்தேன், அது இல்ல. எல்லாத்தையும் கொடுக்கணும். மனசு, ஆத்மா, அப்புறம் உடல். அதுதான் ஃபுல் செல்ஃப் சரண்டர். கடைசி வந்து ஹியூமிலிட்டி. இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், நான் கிரேட்னு சொல்லிட்டு காலரை தூக்கி வச்சு கூடாது. அங்க என்ன வேணும்? பணிவு வேணும். இதுதான் வந்து தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த நார்த் சைடுல எல்லாம் துளசியை வந்து பல்லுல கூட கடிக்கிறது கிடையாது, அப்படியே முழுங்கிடுறாங்க. ஆமா பிரபு, ஆமா ஆமா. எனக்கு அது கடிச்சே சாப்பிடக்கூடாது துளசிய. அது வாயில வச்சுட்டு ஊற வச்சுட்டு சாப்பிடலாம், பட் ஆனா அது வந்து கடிச்சு வந்து 2 துண்டா பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இங்க அப்படியே முழுங்கிடுறாங்க துளசிய. சோ துளசி வந்து ரொம்ப தூயவள். அவங்க கிட்ட நம்ம சங்கம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பக்தி மார்க்கத்துல ரொம்ப மேல ஃபாஸ்டா போவோம்னு சொல்லுவாங்க. மாதாஜி எக்ஸாமுக்குள்ள இதை முடிச்சிருவோமா மாதாஜி? நம்ம இவ்வளவு பேசிட்டே இருந்தேன். நான் இன்னைக்கு நான் ஒவ்வொரு வாரமும் நினைக்கிறேன் 2 சாப்டர் முடிக்கணும், 2 சாப்டர் முடிக்கணும்னு சொல்லிட்டு, அது எங்க 1 சாப்டர் இருக்கேன் மாதாஜி. முக்கா சாப்டர் முடியுது, சின்னதா இருந்தாலும் அவ்வளவுதான் முடியுது. 24ஆம் தேதி எக்ஸாம் மாதாஜி. அதுக்குள்ள கொஞ்சம் எல்லாமே பண்ணணும். இப்படி ஏதாவது கொஞ்சம் அப்படி மேலோட்டமா சொன்னா கூட பரவாயில்ல மாதாஜி. உட்கார்ந்து படிக்கவே டைம். 12வது கூட 2 வாரம் இருக்கும். இப்போ பேசாம நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாமா? பார்க்கலாம் மாதாஜி. 12வது சாப்டர் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், நடுவுல ஏதாவது டைம் கிடைச்சிச்சுன்னா மாதாஜி கையில நம்ம ஒரு நேரத்துல வேணா டைம் ஃபிக்ஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணலாம். ஆமா மாதாஜி, கொஞ்சம் பார்க்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. ஃபிக்ஸ் பண்ணிட்டு மாதாஜி லெவல் 5 கிளாஸ் வந்துட்டு மண்டே முடிஞ்சிருச்சுங்க மாதாஜி. அப்ப பண்ணலாங்க மாதாஜி. அது வந்து மாதாஜி கையில பர்மிஷன் கேட்டுட்டு பண்ணிக்கலாம். எஸ் மாதாஜி. நீங்க காலையில ஜாயின் ஆறீங்க இல்லையா, அப்ப கேட்டுட்டு நம்ம வேணா பண்ணலாம். ஓகே, இப்ப 12வது சாப்டர் யாராவது படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. புனித நூல்களை கேட்டல் சீக்கிரம் படிச்சிடலாம். ஸ்ரீல ரூப படிக்கட்டும் மாதாஜி, பிரேமா மாதாஜி. அப்புறம் படிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. படிக்காதவங்க படிங்க. புஷ்பா மாதாஜி படிங்க. புனித நூல்களை கேட்டல். உன்னத தொண்டின் மற்றும் பல கோணங்கள். புனித நூல்களை கேட்டல். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு ஞானம் அளிக்கும் எந்த ஒரு நூலை புனித நூலாக கருத வேண்டும் என்கிறார். ஸ்ரீல மத்வாச்சாரியரும்
ராமாயணம், மகாபாரதம், வேதாந்தம் போன்ற நூல்களும் அவற்றின் விளக்கங்களும் புனித நூல்களே என்பார். வைணவ பக்தி தொண்டின் வளர்ச்சியை விலக்கி கூறும் நூல்களை தொடர்ந்து கற்கும் ஒருவன் மனித சமுதாயத்தில் எப்போதும் போற்றப்படுகிறான். பகவான் கிருஷ்ணரும் அவன் மீது நிச்சயம் மகிழ்ச்சி அடையவராகிறார். இது போன்ற நூல்களை தனது வீட்டில் வைத்து பாதுகாத்து அவற்றிற்கு மரியாதையுடன் வந்தனம் செலுத்துபவன் தனது பாவத்தின் பலன்களில் இருந்து விடுதலை பெற்று தேவர்களாலும் வணங்கப்படுபவனாகின்றான் என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. வைணவ இலக்கியங்களை எழுதி அவற்றை பாதுகாப்பவன் வீட்டில் பகவான் நாராயணர் எப்போதும் உரைகின்றார் என்று நாரதரிடம் கூறப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 13ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த இலக்கியங்கள் அனைத்தின் சாரமாகும். ஏதோ ஒரு வழியில் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பதில் பற்று கொண்டவனுக்கு பிற இலக்கியங்களை கற்பதில் எந்தவித சுவையும் ஏற்படாது. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் உன்னத ஆனந்தத்தினை சுவைத்து மகிழ்ந்தவனுக்கு இலக்கியங்களில் திருப்தி ஏற்படாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா ரூப கோசாமி என்ன சொல்றாரு, எதெல்லாம் ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ்ன்னு சொல்றாரு. எந்த ஒரு புக்கு கடவுளை பத்தி கொடுக்குதோ, கடவுளை பத்தி சொல்லுது, அதாவது பக்தி மார்க்கத்தை பத்தி சொல்லுது. பக்தின்னு சொல்லல, டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றாரு பிரபுபாதா. பக்தின்ன வார்த்தைக்கு என்ன சொல்றாருன்னா டிவோஷனல் சர்வீஸ், நம்ம செய்யறது செயல்கள் தான் டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றாரு. அதை ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ன்னு சொல்றாரு. அதே மத்வாச்சாரியர் அதெல்லாம் ரிவீல்டு ஸ்கிரிப்சர்னா என்னதுன்னா எதுன்னு பாத்தீங்கன்னா ராமாயணம், மகாபாரதம், புராணாஸ், உபனிஷத்ஸ், வேதாந்தஸ், இதெல்லாம் இந்த லிட்ரேச்சர் எல்லாத்தையும் யார சொல்லுது மையமா, கடைசியில பகவான் கிருஷ்ணரை நோக்கி போகுது இல்லையா. அதே ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்றாரு, நித்தியமா எவன் இந்த மாதிரி வேதங்கள்ல படிச்சுட்டு இருக்கானோ அவனுக்கு என்ன வருது, வைஷ்ணவ பண்புகள் அவனுக்குள்ள வளருது. அவனுக்கு தெரியும் இந்த மனித பிறவினுடைய நோக்கம் அவனுக்கு தெரியும். அதை பண்ணதுனால கடவுள் அவன் கிட்ட ப்ளீஸ் ஆகுறாரு, திருப்தி ஆகிறாருன்றதை இந்த இடத்துல ஸ்கந்த புராணத்துல சொல்றாங்க. அப்புறம் அவன் எல்லாருமே நம்ம வீட்டுல என்ன புக் வச்சிருக்கணும், ஸ்ரீமத் பாகவதம், சைத்தன்ய சரிதாமிருதம், பிரபுபாத லீலாமிருதம், இதெல்லாம் வச்சிருக்கணும் இல்லையா. பகவத்கீதா நம்மளுடைய லைஃப் மேனுவல், அது எல்லாரு கையிலும் இருக்கணும்ன்றாங்க. அப்படி இருக்கிறதுனால அதை பார்த்து பூஜை பண்ணிட்டு வர்றதுனால நமக்கு என்ன ஆகுது, நம்ம பாவங்கள் போகுது, நம்ம அதுக்கு விழுந்து வணங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ அப்புறம் பாத்தீங்கன்னா நாரத முனி என்ன சொல்றாரு, இந்த வைஷ்ணவ வீட்டுல வச்சிருந்தாவே அந்த இடத்துல யார் இருக்காங்க, போட்டோ விக்கிரகம் கூட தேவையில்லை, இந்த கடவுள் நாராயணனே அதுல வசிக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது அமல புராணம், ஸ்பாட்லெஸ் புராணம்னு சொல்றோம். எவன் ஒருத்தர் அது இட்ஸ் எ ஜூஸ் ஆஃப், இட் இஸ் எ நெக்டேரியன் ஜூஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த அதனோட சுவையை நம்ம சுவைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற எந்த புக்குமே எனக்கு வேணாம், நம்ம நித்தியம் பாகவத சேவையான்னு சொல்லிட்டு சதா காலமும் பாகவதத்தை படிச்சுட்டு இருப்போம் இல்லையா. ஆமா தானே. அதனாலதான் அந்த ஸ்ரீமத் பாகவத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அமல புராணம் சொல்றாங்க, ஸ்பாட்லெஸ் புராணம் சொல்றாங்க. ஒரு பழத்தை சாப்பிடுறது கஷ்டம், அந்த பழத்தை ஜூஸா புடிச்சு குடிச்சாங்கன்னா யாருக்காவது கஷ்டம் இருக்குமா. அது மாதிரிதான் அந்த நெக்டேரியன் எலிக்கடித்த பழம் அது நெக்டேரியன் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா பாகவதம். ஓகே. அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி. யார் படிக்கலையோ அவங்க படிங்க ப்ளீஸ். ரிசைடிங் இன் மதுரா. கடகடன் படிங்க. டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா வரணும். பந்திக்கு இதெல்லாம் முண்டி அடிச்சுட்டு வரணும் எல்லாரும். விஜயா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி படிங்க. கீதா மாதாஜி, கோமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எங்க வீட்டுல கரண்ட் போயிடுச்சுங்க மாதாஜி. கோமதி மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். கோமதி மாதாஜி. மதுராவில் வசித்தார். மதுராவில் வசித்தார். மதுராவில் உள்ள மக்கள் வாழ்கின்ற குடியிருப்புகளை போற்றுகின்ற குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதில் எவன் ஒருவன் மதுராவை காட்டிலும் பிற இடங்களின் மீது கவர்ச்சி உடையவனாக இருக்கின்றானோ அவன் மாயா சக்தியால் நிச்சயம் பீடிக்கப்படுவான் என்று வராக புராணம் கூறுகிறது. பிரம்மாண்ட புராணத்தில் உலகங்களிலும் உள்ள புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் புனித யாத்திரை மேற்கொள்வதா
மேற்கொள்வதால் உண்டாகும் பயன்கள் அனைத்தும் மதுராவின் புனித மண்ணை தொட்டால் போதும் கிடைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. பல்வேறு சாஸ்திர நூல்களில் மதுராவை பற்றி கேட்பினும் நினைப்பினும் போற்றினும் விரும்பினும் காணினும் அதனை தொடினும் ஒருவனது எல்லா விருப்பங்களும் பூர்த்தி செய்யப்படுகின்றன என்று அறிகிறோம். அடுத்து வாசிக்குவா மாதாஜி? இது சொல்லிடுறேன் மாதாஜி, அடுத்தது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க வராக புராணத்துல கடவுள் வராகரே சொல்றாரு, எவன் ஒருத்தன் வந்து மதுராவை விட்டு வேற எல்லா இடத்து மேல ஆசை வச்சிருந்தா அவன் எதுக்குள்ள ஆட்பட்டிருக்கான், மாய சக்திக்குள்ள இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பிரம்மாண்ட புராணத்துல என்ன சொல்றாங்க, ஒருத்தன் வந்து இந்த புனித யாத்திரைகளுக்கெல்லாம் போறாங்க இல்லையா 3 உலகத்துக்கு, அதெல்லாம் தேவையே இல்லை. நீ சும்மா போயிட்டு மதுராவை பூமி மேல வந்து பாதத்தை தொடு போதும், உனக்கு எல்லாமே வந்துடும். சரி, அதுவும் முடியலையா, சும்மா வந்து அதை பத்தி கேளு. மதுரா ஏன் அவ்வளவு அளவுக்கு சிறப்பு, அதை பத்தி கேளு, அதை பத்தி ஞாபகம் வச்சுக்கோ, அதை வந்து அதனுடைய புகழங்கள் புகழ் உரையாடு. அப்புறம் அதுக்கு அங்க போகணுன்ற ஒரு இச்சை இருக்கட்டும், அதை பார்க்கணும், அதை தொடணும்ன்ற எண்ணங்கள் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. அவன் வந்து அவனுடைய எல்லா விருப்பங்கள் வந்து நிறைவேறுதுன்னு சொல்றாங்க. மதுரை என்ன இடம்? கிருஷ்ணர் பிறந்த இடம். அதனால அவ்வளவு அளவுக்கு புனிதம், அதை தொட்டாவே போதும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? முடியலையா, அத பத்தி யோசி, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து கண்டினியூ பண்ணுங்க கோமதி மாதாஜி. பக்தர்களுக்கு தொண்டு செய்தல். வைணவர்கள் அல்லது பக்தர்களுக்கு செய்யப்படும் தொண்டினை பத்ம புராணம் கூறுகிறது. அதில் சிவபெருமான் பார்வதியிடம், அன்பிற்குரிய பார்வதியே, வழிபடும் முறைகள் பல இருக்கின்றன. இம்முறைகள் அனைத்திலும் பரமபுருஷ பகவானை வழிபடும் முறையே சிறந்ததாகும். அதைவிட அவரது பக்தர்களை வழிபடுவது சால சிறந்ததாகும். இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 7ஆம் அத்தியாயம் 19வது ஸ்லோகத்தில் பக்தர்களின் சீரிய தொண்டனாக நான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தொண்டு செய்வதன் மூலம் ஒருவன் பகவானின் தாமரை திருவடிகளுக்கு மாறாத பக்தி தொண்டு செய்யும் பேற்றினை எய்தப் பெறுகிறான். பக்தர்களுக்கு செய்யும் தொண்டு உலகியல் நிலைகளின் எல்லா துன்பங்களையும் குறைத்து முழுமுதற் கடவுளின் மீது ஒருவன் கொண்டிருக்கும் ஆழ்ந்த அன்பினை வளரச் செய்கிறது என்று வருகிறது. தங்கள் உடல்களின் மீது சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை போன்ற சின்னங்களை திலகங்களாக அணிந்து தங்கள் தலைகளின் மீது துளசி இலைகளை சூடி கோபி சந்தனத்தினால் தங்கள் உடல்களை எப்போதும் அழகு செய்து கொண்டிருப்பவர்கள். ஒருமுறை பார்த்தாலும் அவ்வாறு பார்ப்பவரின் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று ஸ்கந்த புராணத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 1 காண்டம் 19வது அத்தியாயம் 33வது ஸ்லோகத்தில் கூறப்படுகின்றது. ஒரு பக்தனை சென்று தரிசித்தாலோ, அவனது தாமரை திருவடிகளை தொட்டாலோ, அவனுக்கு இருக்கை அளித்தாலோ ஒருவன் தனது பாவ பலன்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுகின்றான் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஒரு வைஷ்ணவனின் செயல்களை ஒருவன் தனது மனதினால் நினைத்தாலும் போதும், அவனோடு சேர்ந்து அவன் குடும்பத்தினரும் தூய்மை பெறுகின்றனர். அவ்வாறு இருக்க அவனுக்கு நேரடியாக தொண்டு செய்வதை பற்றி கூறவும் வேண்டுமோ? ஆதி புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய பார்த்தனே, எனது பக்தன் என்று கூறுவோனை விட எனது பக்தனின் பக்தன் என்று கூறுபவனே உண்மையில் எனது பக்தனாவான். முழுமுதற் கடவுளை நேரடியாக எவராலும் அணுக முடியாது. ஒருவன் அவரது தூய பக்தர்களின் மூலமே அணுக வேண்டும். ஆகையால் வைணவ கடமைகளில் முதல் கடமை ஒரு பக்தரை ஆன்மீக குருவாக ஏற்று அவருக்கு தொண்டு செய்வதே ஆகும். பல்வேறு புனித நூல்களிலிருந்து பக்தி ரசாமிர்த சிந்துவில் மேற்கோள்களை காட்டப்பட்டிருக்கும் கருத்துக்கள் அனைத்தும் மகா ஆச்சாரியர்களாலும் பகவானின் பக்தர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது என்று ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அவர்கள் உறுதி செய்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரிங் சர்வீஸ் டு டிவோட்டிஸ். கிருஷ்ணருக்கு சர்வீஸ் பண்றது சொல்லல, பக்தர்களுக்கு வந்து எப்படி சேவை பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. கடவுளுக்கு என்ன பிடிக்கும், நம்மள வந்து நான் கிருஷ்ணர் பக்தன் சொல்றதுக்கு பிடிக்காது. எதை பிடிக்கும்னு பாத்தீங்கன்னா, நான் பக்தனுக்கு பக்தனா இருக்கிறது தான் பிடிக்கும். தாசானுக்கு தாசன் அல்லவா, சர்வெண்ட் ஆஃப் சர்வெண்ட். அடியேனுக்கு அடியன்.
இல்லையா? சர்வெண்ட் ஆஃப் சர்வெண்ட், தாசானு தாசான் என்ற சொன்னாதான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ற மாதிரி சில சம்பவங்கள் இருக்கு. ஈவன் பாத்தீங்கன்னா சிவா பார்வதி, சிவா வந்து சம்போ தூய வைஷ்ணவர் இல்லவா, அவர் என்ன சொல்றாரு பார்வதி தேவிக்கு, கடவுளை வழிபடுறது வந்து நிறைய முறைகள் இருக்கு. பட் அதுல வந்து எது பெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுளை வழிபடுறது வந்து பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை விட இன்னும் சால சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய பக்தர்களை வந்து வழிபடுறது வந்து சிறந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சேம் சென்டென்ஸ் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரோ சிவனும் அதே சொல்லியிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாகவதத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு தூய பக்தன் சர்வெண்ட் வந்து சின்சியர் சர்வெண்ட் என்ன பண்றாருன்னா, நமக்கு தெரியும் குருவுக்கு வந்து 2 விதமான சேவை பண்ணலாம். ஒண்ணு வாப்பு சேவா, இன்னொன்னு வந்து வாணி சேவா. இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது என்ன சேவா? வாணி சேவா. வாணி சேவா. சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம அன்அலாய் டிவோஷன், கலங்கமற்ற பக்தி வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு பண்றதுனால நமக்கு என்ன நடக்கும்னா, இந்த பௌதிக துன்பங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வரும். சிங்குன்னு சொல்லிட்டு மேஜிக் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். ஏன்னா நம்ம எத்தனை டன்ஸ் கணக்குலயோ மலை கணக்குலயோ பாவம் குவிச்சு வச்சிருக்கோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அது மெல்ல மெல்லமா தான் நடக்கும். ஓகே, அப்ப கண்டிப்பா கேரண்டி கண்டிப்பா கிருஷ்ண பிரேம ரீச் ஆகும். அதுக்கு வந்து நமக்கு ஸ்ரத்தா வேணும். நிரந்தரமா பண்ணிட்டு நித்தியமா பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்றாரு, எவன் ஒருத்தன் வந்து தன்னுடைய உடம்ப வந்து தேகமே தேவாலயம் நினைச்சிட்டு இந்த உடம்ப வந்து கடவுளுடைய சின்னங்களால அலங்கரிக்கிறானோ, சங்கு சக்கர அப்புறம் திலக 12 இடத்துல வச்சுட்டு துளசி கோபி சந்தனம் எல்லாம் வச்சுக்கிறதுனால என்ன ஆகுது, எல்லா பாவத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்குது பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதனோட சிறப்பு வந்து ரொம்ப பெருசா இருக்கு இல்லையா? நமக்கெல்லாம் வந்து நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்குது. படிப்படியா நம்ம வந்து தூய்மை அடைறோம் இல்லையா? சோ அப்புறம் அது மாத்திரம் சொல்லுங்களா, எப்போ ஒரு தூய பக்தனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது இல்ல அவரை போய் பாக்குறது, ஓகேவா? அப்புறம் வந்து அவங்கள உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தா கூட நமக்கு அவ்வளவு அளவுக்கு நன்மை வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ ஆதி புராணத்துல என்ன சொல்றாரு அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணரு, யார் டிவோட்டி ஆஃப் மை டிவோட்டிஸ், இந்த பாயிண்ட் நம்ம சொல்லிட்டோம். ஸோ என்னை வந்து நம்ம வந்து குரு முகாம் மாத்திரம் தான் கிருஷ்ணரை போக முடியும், குரு இல்லாம கிருஷ்ணருக்கு போக முடியாது இல்லையா? இது நம்ம ஒரு விஷயம் கூட தெரியும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து நித்யானந்தருக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம நேரா போய் சைத்தன்யாவை பாக்குறாரு இல்லையா? யார் அது? பானியாட்டி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவோமே, சிராதகி ஃபெஸ்டிவல். சரி, அடுத்த வாரம் யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? சோ இது மாதிரிதான் நம்ம குரு மூலியமா தான் போகணும், டைரக்டா யாரையும் கூட போகக்கூடாது. ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னா நித்யானந்தருக்கு சேவை அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா அவரும் ஏத்துக்க மாட்டார் இல்லையா? அது மாதிரி த்ரூ ப்ராப்பர் சேனல் தான் நம்ம போகணும். ஒண்ணும் இல்லை, நம்ம ஸ்கூல்லயோ சரி எங்கேயோ சரி ஒரு லெட்டர் எழுதணும்னா என்ன பண்றோம், த்ரூ ப்ராப்பர் சேனல் போடுறோம் இல்லைங்களா? பிரின்சிபலுக்கு எழுதணும்னா கிளாஸ் டீச்சர் மூலமா சைன் வாங்கிட்டு தான் போறோம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. குரு மூலியமா தான் வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடி போக முடியும், அவர் இல்லாம அவரை பைபாஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது படிங்க மாதாஜி. ஒருவன் தனது நிலைமைக்கேற்ப பகவானுக்கு தொண்டு செய்தல். பத்ம புராணத்தில் ஒருவன் தனது பொருளாதார நிலைமைக்கேற்ப பகவானுக்கு விழாக்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொருவரும் பகவானுக்குரிய பல்வேறு சடங்குகளையும் விழாக்களையும் எவ்வகையிலும் செய்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கூட ஒரு 2 சாப்டருக்கு முன்னாடி பார்த்தோம். ஒருத்தன் வந்து நல்ல பணக்காரனா இருந்தா அவன் வந்து பிரம்மாண்டமா ஒரு கோயில் கட்டணும். அவன் அந்த கோயில்னால அழகா கட்டுறதுனால என்ன ஆகுது, எல்லா பொதுமக்களும் ஈர்ப்படைஞ்சு அங்க வருவாங்க இல்லையா? வருவாங்க, கிருஷ்ணருடைய தரிசனம் பார்ப்பாங்க, தீர்த்தம் எடுப்பாங்க, சரணாமிர்தம் 3 துளி சரணாமிர்தம் பக்தியோட எடுத்தா கூட அவங்க வைகுந்த லோகத்துக்கு போறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? பிரசாதம் எடுத்து அவனை வந்து சுத்திகரிக்கிறான்றத பார்த்தோம். சோ எல்லா விஷயமும் அந்த ஒரு சின்ன கோயில் கட்டுறதுனால வந்து நடக்குதா இல்லையா? சோ நம்ம கிட்ட என்ன இருக்குதோ கடவுளுக்கோசம் அதை யூஸ் பண்ணணும்ன்றதை இந்த இடத்துல முடிச்சுக்கலாம். ஓகேவா? சோ நம்ம அடுத்த வாரம் இதை கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம கொஞ்சம் சீக்கிரம். மாதாஜி நீங்க எத்தனை மணிக்கு ஜாயின் ஆக முடியும்? 5 மணி வரை ஏதாவது கிளாஸ் இருக்கா? இல்லைங்க மாதாஜி, நாங்க வந்துருவோம் மாதாஜி.
5:10 மணிக்கு join வர சொன்னா ஆகலாமா? வந்தோம். ஜாயின் பண்ண முடியும் மாதாஜி. 5:10க்கு நான் மெசேஜ் போடுறேன் உங்களுக்கு. யாருக்காவது ஒருத்தவங்க வாங்க. கால் பண்ணி சொல்றேன், நீங்க எல்லாருக்கும் சொல்லிடுங்க. ஓகேவா? 5:10 அப்படி ஜாயின் பண்ணலாம். ஒரு கால் 20 நிமிஷம் முன்னாடி ஜாயின் சீக்கிரம் போடுங்க. முடிக்க எக்ஸாமுக்குள்ள ஒரு காதால கேட்டா கூட ஏதோ கொஞ்சம் எழுதலாம் போல இருக்கு மாதாஜி. படிக்கவே டைம் இல்லை. படிக்கலாம். அப்புறமா அப்படி பண்ணலாம். ஓகேவா? 5 மணிக்குன்னு போட்டுங்க மாதாஜி. 5 மணிக்கே போட்டுருங்க மாதாஜி. மாதாஜி 5 மணினா நான் 5 ஆனேன்னா நீங்க எல்லாரும் என்ன திட்டிட்டு இருப்பீங்க. நான் காலேஜ்ல போயிட்டு வரணும். 5:05ன்னா ஒரு 5 நிமிஷம் பொறுத்துப்பீங்க. நீங்க எத்தனை நாங்க பொறுத்துக்குவோம் மாதாஜி. நாங்க ஏதாவது மேக்ஸிமம் படிச்சிட்டு வந்துடுவேன். 5:05க்கெல்லாம் வந்துடுவேன். பண்ணலாம் மாதாஜி. 5 மணிக்கு போட்டாக்க நாங்க வந்து ஏதாவது படிச்சிட்டு இருக்கோம் மாதாஜி. அப்பனா சரி. நீங்க அது ஓகே ஓகே. நாங்க இதுலயே ஏதாவது படிச்சிட்டு இருக்கோம். சரி, அப்படி பண்ணலாம். ஸோ அனைவருக்கும் நன்றி. எண்டிங் ப்ரேயர் பண்ணிடலாம். வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरे हरि बोल. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. हरे कृष्णा. अनेवरुक्कुम धन्यवाद, प्रणाम. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण